டாம் அண்ட் ஜெர்ரி எத்தனை பேருக்கு பிடிக்கும்? நான் டாம் அண்ட் ஜெர்ரியோட பெரிய ஃபேனு. அதுவும் அதில் அது ஒரு சிக்கன் சாப்பிடுவேன். ஐயோ! இன்றைக்கி நான் அதை ரீக்ரியேட் பண்ணுறேன்னு நினைக்கிறப்போ எனக்கு செம்ம ஜாலியாக இருக்குது. செஞ்சிடலாமா? டாம் அண்ட் ஜெர்ரி கார்ட்டூன் சிக்கன். இப்போ வரைக்கும் எத்தனை பேர் டாம் அண்ட் ஜெர்ரி பார்ப்பீங்க? வாழ்க்கைன்னா அது நம்ம 90s கிட்ஸோடது தான். என்ன எவ்வளோ சூப்பராக இருந்ததில்ல? சக்திமான் ஒரு விரலை காட்டிட்டு சிர்ருன்னு பறக்கிறது. நான் அந்த மாதிரி நிறையா தடவை பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த மேஜிக் பென்சில் வச்சு ஒன்று வருமே, ஜி பூம்பா. நான்லாம் நினச்சிருக்கேன் எனக்கு அந்த மாதிரி மேஜிக் பென்சில் கிடச்சா என்னோடய ஃபேவரட் திங்ஸ் எல்லாம் நான் வரைஞ்சி எனக்கு எடுத்துப்பேன். அப்புறம் வந்து என்னோடய டெஸ்ட் பேப்பரில் நான் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான், அதனால என்னோடய டெஸ்ட் பேப்பரில் மேம் மாதிரி 100 out of 100 அப்படின்னு வந்து ரைட் பண்ணிட்டு போய் வீட்டில் காட்டணும் அப்படிலாம் நினச்சிருக்கேன். நீங்கள் 90s கிட்ஸாக இருந்தால் உங்களோட ஃபேவரட் என்னென்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.